வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பார்த்துக்கிற நண்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த விவோ ஃபோனில் பார்த்தீங்கன்னா சம்டைம் வந்து யூடியூப்பு மறுபடியும் பாட்டு இந்த மாதிரி மியூசிக்லாம் எதுவுமே சவுண்டு கேட்காது. ஆனால் காலிங் வர சவுண்டு மட்டும் கேட்கும். அந்த பிக்சர் ப்ராப்ளம் தான் எப்படி சால்வ் பண்ணுறது அப்படின்றத வீடியோவில் சொல்ல போகிறேன். முழுசாக பாருங்கள். சிம்பிள் தான் அது. வால்யூம்லாம் செக் பண்ணோம்னா வால்யூம் சவுண்ட் கேட்கும். பட் மியூசிக் வந்து சவுண்ட் கேட்காது. இதில் செட்டிங்ஸில் உள்ளே போங்க. உள்ளே போய்ட்டு மோர் செட்டிங்ஸ் உள்ளே போங்க. பேக்கப் அண்ட் ரீசெட் அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு ரீசெட் செட்டிங் இது ஆப்ஷன் இருக்குது. இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி ஓகே பண்ணுங்கள். செட்டிங்ஸ் பூரா ஒரு வாட்டி ரீஸ்டோர் ஆகும். மொபைல் ஒரு டைம் ரீஸ்டார்ட் ஆகும். ரீஸ்டார்ட் ஆகிட்டு ஆன பின்னாடி யூஸ் பண்ணி பாருங்கள். அந்த ப்ராப்ளம் இருக்காது, சால்வ் ஆயிரும். சிம்பிள் மெத்தட். எப்போயாவது இந்த மொபைலில் வந்து இந்த பிரச்சனை வரும். நண்பர்கள் நம்ம சேனல் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் நமது வைகை மொபைல் யூடியூப் சேனலில் தொடர்ந்து பாருங்கள், ஆதரவு கொடுங்கள் நண்பர்களே. உங்கள் வைகை மொபைல்ஸ் மதுரை.